இடிமின்னலுடன் அதி கனமழை. ஊத்துக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் அதி கனமழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களாக வெயில் வாட்டி வந்தது. இந்த நிலையில் ஊத்துக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 15 நாட்களாக விட்டு மழை பெய்து வருகிறது. ஞாயிறன்று இரவு இடி மின்னலுடன் அதி கனமழை பெய்தது. இரவு 9 மணிக்கு தொடங்கிய மழை இரவு 11:30 வரை நீடித்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. சில இடங்களில் வாகன நெரிசல் ஏற்பட்டது. எதிர்பாராத விதமாக இடி மின்னலுடன் பெய்த மழையால் குடைகள் இல்லாமல் வெளியே வந்தவர்கள் நனைந்தபடி சென்றனர். தாழ்வான பகுதிகளில் முழுங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியதால் அப்பகுதி மக்கள் பெரிதும் அவதிப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்வாரிய அதிகாரிகள் மின் சப்ளை நிறுத்தியதால் ஊத்துக்கோட்டை நகரம் இருளில் மூழ்கியது. கடும் வெயிலின் வெப்பத்தால் அவதிப்பட்டு வந்த நிலையில் இடி மின்னலுடன் பெய்த பலத்த மழைக்கு பிறகு சில் என்ற சூழ்நிலை நிலவியதால் மக்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். விவசாயிகளும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்திடுங்க. அப்போதுதான் நாம் போடும் செய்தி உங்களுக்கு உடனே வந்து சேரும்.